இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த? ரொம்ப நேரமா ஆளையே காணோம். ஒரு குடும்பத்தை தொல்லை பண்றதுக்கும் லிமிட் இருக்குடா. நீ அங்க போயிருந்தியா? தொல்லை எல்லாம் பண்ணல, ஏன் அன்பை சொல்ல போராடுற. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட இறக்கப்படுற மனசு அவன் மனசு. நான் அவன் மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கேன்னு தெரிஞ்சா என் காலு ரெண்டையும் கட்டி பிடிச்ச அழுவா. என் அன்பு அவளுக்கு புரிய வைக்க எனக்கு சரியான சந்தர்ப்பம் அமையல. கல்யாணத்துக்கு பிறகாவது நான் ஒரு நல்ல கணவங்கிறத புரிஞ்சுக்குவா. சும்மா தேவையில்லாம வீண் கனவெல்லாம் காணாத. அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. அவளுக்கும் நமக்கும் இனி எந்த சம்பந்தமும் இல்ல. நாளையில இருந்து அவ இன்னொருத்தனுக்கு மனைவி. இனிமே அவளை மறந்துடு. இன்னொருத்தனோட மனைவி மறந்துடுன்னு சொல்லாத. என் நெஞ்ச வெடிக்கிற மாதிரி இருக்கு. அவ எனக்குன்னு பிறந்தவ, அவ எனக்கு தான். என்னோட தான் வாழணும், அதான் விதி. என்ன தவிர வேற எவன் கூட வாழ விட மாட்டேன். இந்த ஜென்மத்துல எனக்கு ஒய்ஃப்னு வந்தா அது அவளதான் இருக்கணும். அவளை மறந்துட்டு என்னால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாதுடா. ஐயோ, அவதான் உன்னை பிடிக்கலன்னு சொல்றால. எல்லா பொண்ணுங்களும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா கல்யாணம்னு ஒண்ணு ஆயிட்டா அப்புறம் புருஷன் பிள்ளைங்கன்னு பாசம் வந்துரும். பைத்தியக்காரத்தனமா பேசாத. நீ போய் அவங்க வீட்டை கலாட்டா பண்ணிட்டு வந்திருக்க. அந்த பயத்துல அவங்க குடும்பத்தோட விஷத்தை குடிச்சு தற்கொலை பண்ணிக்க பார்த்தாங்கடா. நான் மட்டும் கரெக்ட் டைமுக்கு போகலனா நீ அன்பா நேசிச்ச காதலி உலகத்தை விட்டே போயிருப்பா. நான் போய் அவளை பார்த்துட்டு வந்துடுறேன். வேணாம், பிரச்சனை தான் வரும். உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது. எப்ப ஒரு பொண்ணு உன்னை பிடிக்கலன்னு சாக போனாலோ அப்பவே அவளை மறந்துடணும். மறந்துரு மறந்துரு மறந்துரு. நீ என்ன ஒரு தடவை அவளை மறந்துருன்னு சொல்றதுக்குள்ள 1000 தடவை என் மனசு அவளை நினைச்சிருதுடா. அவ இல்லாத வாழ்க்கையை நினைச்சா என் தலை வெடிச்சிரு போல இருக்கு. இதான் உன் முடிவா? இல்ல, வாழ்க்கையோட ஆரம்பம். அவ என்னை விட்டு 7 கடல் தாண்டி போனாலும் என் வைஃபா தான் போகணும். நாளைக்கு கொலையே நடந்தாலும் பரவாயில்ல, அவ கழுத்துல தாடி கட்டுறேன். மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நீ போய் படு. வேணாடா. விடுறா. வேணாடா. சொல்றத கேளுடா. திரு, நீ சொன்ன கேளுடா. திரு, வேணாடா. கதவுடா. திரு, கதவுடா. ओम विडाजक्राद्रमाः ओम धूमकेतवे नमः ओम गणादक्षाद्रमाः என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா? உயிரே போனாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்டா. என் கூட வாழாத நீ
வேற எவன் கூட வாழக்கூடாது. எனக்குன்னு முடிவு பண்ணது எனக்கு தான். இவன் உயிரோட இருந்தா தானே இவனை கட்டிக்குவேன். கொலையே நடந்தாலும் பரவாயில்ல, அவ கழுத்துல தாலி கட்டுறேன். நாளைக்கு மாத்திரம் கல்யாணத்துல வந்து ஏதாவது கலட்டா பண்ணா நாங்க எல்லாரும் அங்கேயே உயிரை விட்டுருவோம். என்ன மன்னிச்சிடுறா. உனக்கு அம்மாவா அப்பாவா இந்த உலகத்துல எல்லா உறவுமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீ எதுவுமே ஆசைப்படல. நீ ஆசைப்பட்டதும் என்னால நிறைவேற்றி கொடுக்க முடியல. என்ன மன்னிச்சிடுறா. वागर्तो वागर्त प्रतिपुत्रजे जगदं पितरो वन्दे पार्वती परमेश्वर गंगे जमुने चैव गोदावरी सरस्वती नर्मदे सिन्धु कावेरी जलेस्मिन् सन्निधिं नदाः अवकिल मातरम् त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकं मृगवन्दनां मृत्योर्मुक्षयमां प्रदात् गौरी विमानि என்னாச்சு நோக்கு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவன் வந்தா வாடகை கொடுத்தான், நான் தான் லவ் பண்றேன்னு சொன்னான். இவன் வேற மாப்பிள்ளையா இருக்கானே. காணுமே, இவன் கடைசி நேரத்துல வந்துருவான். என்ன உம்மன் இருக்கீங்க பேசாம? கடைசி நேரத்துல மாப்பிள்ளை மாற போகுது பாரு. எழுந்திருச்சு நின்று மாலையை மாத்திங்க. சதமானம் பவதி சதாஜம். மாலை மாத்து பாட்டு பாடுங்க. சதமானம் பவதி சதாஜ புருஷ சதேந்திரஜம் ஆஜுஷேபே. மூக்குல இருந்து ரத்தம் வருதுடா. ஒன்னும் இல்லடா, நான் உனக்கு பால விஷத்தை போட்டு கொடுத்துட்டேன். நான் அவளை பார்க்கணும்டா, நான் அவளை பார்க்கணும்டா. என்னடா இப்படி பண்ண? நான் அவளை கடைசி ஒரு தடவை பார்க்கணும்டா, பார்க்கணும்டா. டேய் டேய் திரு நான் விட மாட்டேன். டேய் வேறடா. டேய் டேய் நான் விட மாட்டேன். டேய் சமைக்கல. டேய் வேறடா. டேய் நான் விட மாட்டேன். டேய் விட மாட்டேன். நான் விட மாட்டேன். ஐயோ
வாங்குறது தப்பு இல்லைன்னு நினைச்சேன். அதனால தானே உனக்கு நான் பல விஷத்தை போட்டு கொடுத்துட்டேன். ஆனா நீ செத்த பிறகு நான் மட்டும் எப்படா உயிரோட இருப்பேன்? அதனாலதான் நானும் விஷத்தை சாப்பிட்டேன்டா. தப்பு பண்ணியாடா. எப்போ அவன் என்ன பிடிக்கலன்னு தற்கொலை பண்ணிக்க போனாலும் அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன்டா அவளை மறந்துடணும்னு. அவளுக்காக வாங்கின தாலியும் பட்டு புடவையையும் அவகிட்ட கொடுத்துட்டு கடைசியா ஒரு தடவை பார்த்துட்டு வந்தாலும் நினைச்சேன்டா. உன் ஃப்ரெண்டால ஒரு குடும்பம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சியே. நீ உண்மையிலேயே உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சா நீ இப்படி ஒரு முடிவு எடுத்துக்கன்னு தெரியாம உனக்கு நான் விஷத்தை கொடுத்துட்டேனடா. என்ன மன்னிச்சிடுறா. இந்த ஜென்மம் இல்ல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாம ஃப்ரெண்டாவே பிறந்து வாழணும்டா. கண்ணில் கண்ட கனவா கையசைக்கும் நிலவா நட்பு மட்டும் இல்லை என்றால் கெட்டிமேளம் மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமிம் சுபஹே தொம் ஜீவ சரதாம் சதம்.